அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 18/10/2024 காலை 6:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. தமிழகத்தின் வடகடலோரம் கரையோரத்தில் நீடிக்கும் செயலிழந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமான அந்த வளிமண்டல சுழற்சியும் இது நேற்றைக்கே நம்ம அறிவித்ததாங்க. கரையேறாமல் அந்த கரையோரமே நீடித்து அது மீண்டும் சென்னை பகுதிக்கும், அதாவது அந்த நம்ம தமிழக கரையோரம் மீண்டும் ஒரு தொடர்மழை, அதாவது மிதமான தொடர்மழையாக கொடுக்க வாய்ப்பு உள்ளது என்று சொல்லியிருந்தோம். அதன்படியே அந்த நிகழ்வானது தமிழக கரையை ஒட்டி அமையும். அது மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது இன்று முதல் எதிர்பார்க்க முடியும், நாளைக்கும் எதிர்பார்க்கலாம். அதாவது ஆங்காங்கே விட்டு விட்டாவது மழைப்பொழிவு ஏற்படுத்தும் வகையில், அமைப்பு ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு நம்ம கரையேறிய போன நிகழ்வு பார்த்தீங்கன்னா தீவிரமடைந்து வருகிறது. அந்த தீவிரமடைந்து வரும் நிகழ்வானது நமக்கு பார்த்தாலே தெரியும். அந்த மேக குவியல்கள் மும்பை கரையோரம் குவிந்திருப்பதை நாம் காண முடியும். அந்த அமைப்பிற்கு குளிர்விக்கும் வகையாக அந்த வட இந்திய குளிரலை செல்வதால் அந்த மேகக்கூட்டங்களில் மழையின் நீராவியை குளிர்விக்கும் அமைப்பு நல்ல ஒரு மேகக்கூட்டங்களை உருவாக்கும் அமைப்பாக தெரிகிறது. அந்த இடத்துல பார்த்தாலே இந்த அமைப்பு தாங்க நம்மளோட மழைப்பொழிவை மாற்றி அமைத்ததுக்கான காரணம். மீண்டும் வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு உருவாகும். அதுவரை நம்ம தமிழக கரையோரம் நீடிக்கும் இந்த மெலிந்த காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கும் அந்த அமைப்பானது சற்று கொஞ்சம் தீவிரம் அடைகிற மாதிரி வரும். அது ஆனால் வரும்போது அந்த அந்தமான் கரை அருகே வரும் அந்த நிகழ்வோடு இணைப்பை ஏற்படுத்தி அந்த நிகழ்வானது புயலாக வலுப்பெற்று, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியை தாண்டி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை சென்று புயலாக கூட வலுப்பெறும் வகையில் அது வட ஆந்திர கரையோரம் முதல் ஒடிசா கரை, மேற்கு வங்கம் இந்த இடைப்பட்ட பகுதியில் அது கரையை கடப்பதற்கான வாய்ப்பு தெரிகிறது. நம்ம தமிழ்நாட்டு வானிலைக்கு வருவோம். இந்த இருவேறு நிகழ்வுகள், அதாவது வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இது இருவேறு நிகழ்வுகள் நமக்கு எப்படி மழைப்பொழிவு அமைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு காற்றும் கிழக்கு காற்றின் சந்திப்பினால் மாலை இரவு இடிமழையாக ஆங்காங்கே ஓரிரு இடங்களில், அதாவது பரவலாக இல்லாவிட்டாலும் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள், அதாவது நேற்றைக்கு ஆங்காங்கே பொழிந்தது. கண்டிப்பாக நமக்கு பெய்யல, அதெல்லாம் பெஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் பெய்தது ஓரிரு இடங்களில். நள்ளிரவுக்கு பின் வட மாவட்டங்கள் ஆங்காங்கேவும், திருச்சிக்கு அதாவது தெற்கு புறமாக, அதாவது புதுக்கோட்டை, கீரனூர் அந்த பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு இடத்துல இருந்தது. அது மிதமாகவும் இருந்திருக்கலாம், சற்று கனமழையாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் ஆங்காங்கே இதே மாதிரி மழைப்பொழிவு இருக்கும். உள் மாவட்டங்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த கிருஷ்ணகிரி தாண்டி, அதாவது தருமபுரி, பெங்களூர், கர்நாடக எல்லையோரம், அதாவது கர்நாடக எல்லையோரம் மாவட்டங்களுக்கு அங்கே ஒரு இடங்களில் இருக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில், ஒரு சில இடங்களில் மட்டுமே இந்த மேற்கு காற்றின் குவியல் கிழக்கு கடலோரம் குவியும். இந்த கிழக்கு, அதாவது வட கடலோரம் சென்னை முதல் நாகை வரை நள்ளிரவு, அதாவது மதியத்திற்கு பிறகு ஒரு மழைப்பொழிவு இருந்தாலும் நள்ளிரவுக்கு பின் மீண்டும் ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு மிதமானது முதல் சற்று கனமழையாக இருக்கும். இப்படி 22, 23 தேதி வரை ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். அதன் பிறகு வட மாவட்டங்களில் மழையின் தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு இடங்களில் பார்த்தீங்கன்னா 22, 23 தேதிக்கு மேலே இருக்கும். மழைப்பொழிவு அறவே இருக்காத சூழ்நிலை தான். ஆனால் வடகிழக்கு பருவமழையானது வரும் நாட்களில் தீவிரம் அடையும். நிகழ்வுகள் இருக்கின்றது. நிகழ்வுகள் அமைப்பு அமைவிடம் அமைந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமையும். இன்றைக்கான இடிமழை வட மாவட்டங்கள் மற்றும் கடலோரங்கள் ஆங்காங்கே மிதமாக இருக்கும்.